Hi dear friends, welcome to my YouTube channel Travel with Kutty here. நம்ம பார்க்க போகிற பிளேஸ் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுவரெலியாவில் இருக்குது ஒரு அழகான ஒரு ஏரியா தான் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் நீர்வீழ்ச்சி டன்சின் வாட்டர் ஃபால்ஸ். இது வந்து நுவரெலியா டிஸ்ட்ரிக்டில் பூண்டுலோய் அப்படின்ற ஏரியாவில் தான் இருக்குது. ஒரு கோவிலோடு சேர்த்து அழகான ஒரு ரம்யமான சூழலில் இயற்கையை ரசிக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஏரியாவுக்கு வாங்க, கட்டாயம் விசிட் பண்ணுங்கள். நல்லா என்ஜாய் பண்ணலாம். மழை இல்லாத கிளைமேட்டில் வாங்க. மழை இருக்கிற கிளைமேட்டோட வந்தீங்கன்னா இங்கே என்ஜாய் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதோட உள்ளுக்கு போயிட்டு நடக்க இதுன்ற போகாதீங்க. இந்த அவதானம் ஸ்தானே கேத்தல் விமசபுரா தகனம் ஆபத்தான விடம் நுழைவு தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு போர்டெல்லாம் போட்டு இதே போசஸ் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு கோவிலை அன்மிச்சதோடு தான் இந்த ஏரியா காணப்படுது. கிட்டத்தட்ட சின்ன வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி வதங்கினாலும் ஒரு பனியை பார்க்கறதுல இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு விளங்கும் எவ்வளோ தூரத்துக்கு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொல்லி. மிக மிக கவனமாக வாங்க. என்ன சொன்னால் விழுந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மிச்சம் தூரம் உயிராபத்துக்கள் கூட ஏற்படலாம். அட்டை இருக்கிறதால என்ன கொஞ்சம் கேர்ஃபுல்லாகிருங்க. எப்படி தான் இருக்குது ரோட்டோட. நுவரெலியா பூண்டுலோய ரோட்டில் வராதிங்க. காரில் விசிட் பண்ணுறது ஆக்கல இருங்கன்னா கஷ்டம். பைக்கில்ண்டா ஓகே, அப்படி இல்லைன்னா தவளந்தென்னையால் பூண்டுலோய ரோட்டில் வந்தீங்கன்னா ரோட் ஃபுல்லாக காப்பேட். அதில் வந்து இயற்கையை ரசிக்கக்கூடியதாக இருக்குது. அப்படியே மேலே என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க அப்படியே மேலே போயிட்டு பார்ப்போம். சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் தான் இருக்குது. ஒரு அட்வென்ச்சரஸ் பிளேஸ். தேயிலை தோட்டம் சுற்றி வர இருக்குது. ஒரு ஹைட்டான நுவரெலியாண்டாலே ஹைட் தான். அப்படியே ஒரு ஹைட்டான இடத்துல இன்னும் கொஞ்சம் ஹைட்டான ஏரியாவுக்கு தான் போய்கிட்டு இருக்குது. முயிஸ் கஷ்டப்பட்டு ஏறிட்டு இருக்கிறாரு. போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா விளங்கும். ஒரு அழகான ஏரியா, அழகான வியூ. இங்கே வந்தால் குளிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணாதீங்க. இயற்கை அழகாக கண்டுகளிங்க, ரசிங்க. நடத்தினா போதும். கட்டாயம் மேலே ஏற செல்ல குடைகளை எடுத்துகிட்டு வாங்க. என்ன உங்களுக்கு தேவையான தேவைக்கு. ஹாய் ஹாய் ஹாய். இதா முயிசெல்லாம் களைச்சிட்டார். அப்படியே போயிட்டு பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டுக்கு வந்துருக்குதோம் அப்படின்ட்டு. கொஞ்சம் ஈரமான ஒரு பாதை தான். இங்கே இந்த அட்டை இருக்குது, அதால் ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. வார டைமில் ஒரு லெமன் அப்படில கொஞ்சம் உப்பு ரெடி, ஒரு சோப் இது என்ன சரி எடுத்துகிட்டு வாங்க. இந்த அப்படியே அப்படியே புல்லுலாம் அப்படியே இருக்குதாரு. பட்டுச்சின்னு சொன்னால் கஷ்டமாக இருக்கும். உண்மையிலே ஒரு அட்டகாசம் தான் செல்லும். அப்படியே வந்து பார்க்கக்கூடியதாக தான் இருக்குது. ஒரு அழகான ஏரியா. பாதுகாப்பு கடமைகளுக்காக வேண்டியும் ஆக்கள் இருக்குது இங்கே. சாமி படம் கோவில் அன்மித்த ஏரியாவில் கோவிலோடு இருக்கிறதுனால கோவில் ஏரியா தான் இருக்குது. அழகுக்கு எந்த வித பஞ்சமுமே இல்லை. இந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா மேலே டொப்புக்கு வந்தீங்கன்னா தண்ணி எப்போ கூடும் குறையும் அப்படின்ட்டு சொல்லி ஆலோசனை ஒன்று கேட்டுட்டு இங்கே குளிக்கிறதுனா என்ஜாய் பண்ணுறதுனா இதுனுங்க.
ஆர்வத்தில் ஈஸியாக ஏறினாச்சு, இறங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பரவாயில்ல, ட்ரை அவுட் பண்ணி ஏறுங்க வாராக்கள் எல்லாம் மேலே. பாருங்க, சூப்பர் வியூ, சூப்பர் லொக்கேஷன். பார்த்தீங்களா நம்ம எவ்வளோ உயரத்தில் இருக்குதுன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், ரோடு எவ்வளோ பள்ளத்தில் இருக்குதுன்னு சொல்லி. இந்த வாட்டர் ஃபால்ஸ் உடஞ்சு ஒரே விழுகுது, அழகாக பார்க்க செல்ல பிரமிக்க வைக்குது நம்மளை. சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் தான், கேர்ஃபுல்லாக இறங்கி சொன்னாக்கா பிரச்சனை ஒன்றுமே ஆக போகிறது இல்லை. பாருங்க, மழை பெய்த கிளைமேட் இருந்தாக்கா இங்கே விசிட் பண்ணது தவிர்த்துக்கோங்க. வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க, தடை செய்யப்பட்டிருக்குது. மிலிட்ரி மேனெல்லாம் பக்கத்துலேயே இருக்குது, மிலிட்ரி செக் பாயிண்ட் இருக்குது, குளிக்கிறத கண்டா வந்து குளிச்சுட்டு போயிடுவாங்க. கோவில் ஒன்று இருக்குது, அந்த கோவிலில் நல்ல ரோட். அப்படியே இந்த பாகுபலி படத்தில் ஒரு சீன் கொண்டு வரும் இல்லையா, அது மாதிரியே ஒரு சீன்ஸ் தான். இந்த பாருங்க, செம்ம ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கு தண்ணி. அங்கே அப்படியே சுற்றி வந்தோம்னு சொன்னாக்கா பனியும் இறங்கிட்டு வரையிலும். இப்போதைய பனியை போயிட்டு ஒரு ஐடியா ஒன்று இல்லை, கிளைமேட் மோசம் அப்படிங்கிறதுனால. கட்டாயம் விசிட் பண்ணுங்கள் நுவரெலியா, பூண்டுலோயா, டென்சின் வாட்டர் ஃபால்ஸ். இங்கே விசிட் பண்ணிவிட்டு இந்த பிக்சர்ஸ் எப்படி இருக்குது, லொக்கேஷன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி கட்டாயம் எனக்கு அப்டேட் கொடுத்தாங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ வெரி மச்.